என்னடா ஃப்ரிட்ஜ் இப்படி கந்தரகோலமாக இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை டீஃப்ராஸ்ட் பண்ணியிருந்தேன். ஃப்ரீசர் ஃபுல்லாக ஐஸ் கட்டி சேர்ந்துருச்சு. ஸோ அதனால் டீஃப்ராஸ்ட் பண்ணி விட்டுட்டேன். வாட்டர் வந்து பின்னாடி கலெக்ட் ஆகாமல் உள்ளே ஃபுல்லாக லீக் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்குள்ளே எல்லாமே தண்ணி போயிடுச்சு. நேற்று மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு கவரோடையே வெஜிடபிள்ஸ் வச்சுட்டேன். ஸோ அதனால் உள்ளே எல்லாமே தண்ணி சொதன்றது. சரி, அதை மட்டும் க்ளீன் பண்ணாட்டி என்ன, இன்றைக்கி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடலான்னு அதை தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் தம்பி வேறு தூங்கிட்டுருக்கான். அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே இந்த ஒர்க்ஸை முடிச்சிட்டோம் அப்படின்னா அவனை பார்க்குறக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃப்ரீசருக்குள்ளே இருக்கிறது, மற்ற ட்ரெயில்ஸில் இருக்கிறது, அந்த சைடு ரேக்கில் இருக்கிறது எல்லா திங்ஸுமே எடுத்து வெளியில் வச்சுட்டேன். ஸோ இந்த ஜூஸ் பாட்டில் வந்து பாப்பா அந்த கம்பெனியோட மேனுஃபேக்சர் டீட்டெயில்ஸ்க்காக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக வாங்கினது, அதை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். அதனால் ஃப்ரிட்ஜிலேயே இருக்குது. ஸோ அதனால் அதை இப்போ தூக்கி போட்டுற போகிறேன். நெக்ஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு எல்லாத்தோட ட்ரே, அப்புறம் அந்த ரேக்கு எல்லாத்தையுமே கழட்டிட்டு வாஷ் பண்ணி வச்சிட போகிறேன். ட்ரேலாம் க்ளீன் பண்ணுறக்கு இல்லை தனியாக ஒரு லிக்விடோ இல்லை சோப்போ வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. நார்மலாக நம்ம வெசல் க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த லிக்விட் தான். அதே மாதிரி அதே ஸ்க்ரப் தான் வச்சு க்ளீன் பண்ணுவேன். ஸோ இந்த சைடில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்கும், ஃபிங்கர் போகிற அளவுக்கு கேப் இருக்கும். அதுக்கு மட்டும் ஒரு கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரப் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வாட்டர் வாஷ் பண்ணிடுவேங்க. அப்படி நம்ம ப்ரஷ் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே வந்து வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்க்குறக்கு நல்லாயிருக்கும், க்ளீனாகவும் இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே க்ளீன் பண்ணுறக்கு கொஞ்சமாக ஷாம்பு, கொஞ்சமாக வாட்டர் நல்லா டைல்யூட் பண்ணி எடுத்துகிட்டு கிளாத் வச்சு நல்லா ஃபஸ்ட்டு அதை தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நார்மல் கிளாத் வச்சு தொடச்சோம் அப்படின்னா க்ளீன் ஆகிடுங்க. ஸோ அங்கங்கே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து அழுக்கு இருக்கும். அதனால் ஷாம்பு வச்சு க்ளீன் பண்ணும்போது க்ளீனாக வந்துடும். அதே மாதிரி நம்ம கை பிடிக்கிற இடத்துல ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணுவோம் இல்லைங்களா, அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அழுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கும். அதுக்கு மட்டும் நான் இந்த இரும்பு ஸ்க்ரப் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாத் வச்சு தொடச்சி விட்ருவேங்க. சூப்பர் க்ளீன் ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே இடையில அம்மா ஃபோன் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட பேசிகிட்டே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு ஒர்க்கும் வந்து முடிஞ்சுது. ஸோ இப்போ ஃப்ரிட்ஜு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டேன். உள்ளே இருக்க திங்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணும். நேற்று மார்க்கெட் போயிட்டு வந்து ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து கவர்லேயே வச்சுட்டாங்க, எதுவுமே அரேஞ்ச் பண்ணலை. ஏன்னா நைட்டு தான் வந்தேன்னா ஸோ மார்னிங் வச்சுக்கலான்னு விட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் அந்த ட்ரேயில் வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸோ கேரட்டு, நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடணும் அது எல்லாமே வச்சுட்டேன். இந்த புதினா, மல்லித்தலை, கருவேப்பிலை இதெல்லாமே வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு இதில் ஸ்டோர் பண்ணிடுவேங்க. ஏன்னா நம்ம குக் பண்ணும்போது அவசரத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து போடுவோம் இல்லைங்களா, அதனால் ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணி வச்சுருவேன். ஸோ அதே மாதிரி பீட்ரூட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த பீர்க்கங்காவும் அந்த மேலேயும் கீழேயும் அந்த வாழை மட்டும் கட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருந்தது. ஸோ இந்த முட்டைகோஸ் வைக்கிறதுக்கு மட்டும் இடையில்லைங்க, அதனால் ஆஃப்டர்நூன் வந்து அந்த காய் செஞ்சிடலான்னு அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். மற்றபடி மற்ற ஒர்க்ஸ் எல்லாம் முடிஞ்சுது. ஸோ நம்ம காயை வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு, பட்டு மாதிரி நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாங்க. கீழே ட்ரேயில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 4 பாக்ஸ் வெஜிடபிள்ஸ் பாக்ஸ் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருந்தது. அப்புறம் பட்டரு, கொஞ்சம் மீதியான குட்டி குட்டி வெஜிடபிள்ஸ்லாம் இன்னொரு பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். ஸோ மாவு இன்னும் ஆட்டலை, அதனால் ஃப்ரிட்ஜு வந்து கொஞ்சம் காலியாக இருக்குங்க. அப்புறம் பால், பட்டரு, அதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சாஸு, பீஸா சாஸு, சோயா சாஸு இதெல்லாம் வந்து இந்த சின்ன ரேக்கில் வச்சுருவேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஓமம், தேங்காய்லாம் பார்த்திங்கன்னா ஊருக்கு போனால் அம்மா, அத்தை எல்லாம் கொடுத்து விடுவாங்க. ஸோ அதனால் பல்காக எடுத்துகிட்டு வரனால ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 1 மந்த் வரைக்குமே நல்லா இருக்குங்க, தேங்காய் கெடாமல் இருக்குது. ஸோ அதே மாதிரி வாட்டர் கேன் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன். யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நட்ஸ் வந்து மீதி ஆகும். ஸோ அதை வந்து இந்த ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருது. வாட்டர்மெலன் சீட்ஸு, பம்ப்கின் சீட்ஸு இது எல்லாமே இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா தும்பட்டிக்காயின்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து லெமன், இந்த சைடு 3 இருக்கிறது தும்பட்டிக்காய். ஸோ இந்த அலோபீஷியா, புல்லுவெட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இது போட்டோம் அப்படின்னா முடி நல்லா வளருங்க. ஸோ இது ஒன்றும் இல்லை, 2ஆக கட் பண்ணிவிட்டு நார்மலாக தலையில் வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் குளிச்சிடலாம்.
ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசிங்னு சொல்ல முடியாது. திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வியூவர்ஸ் வந்து புதுசாக பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.